வெல்கம் டு மை சேனல் சீடாக் தமிழ் சேனல். யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த எபிசோட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க எபிசோடில் போகலாம். லாஸ்ட் எபிசோடில் அந்த மாதிரி ஹீரோயின் வந்து மேட்ச் விளாட போகிறோம் அப்படிங்கிறனால ஹீரோ பார்க்க வந்திருப்பான். ஸோ ஹாப்பியாக 2 பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ மற்றவங்க எல்லாம் இந்த பசங்க ஏன் லவ்னு வந்துட்டு மட்டும் கொஞ்சம் ஈஸியாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க கூட இருக்கிறவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போவா அந்த மாதிரி நீங்கள் ஏன் நனைஞ்சிட்டு வந்தீங்க, என்கிட்ட ஏன் சொல்லாமல் வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் க்யூட்டாக பேசிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறமா வந்து நீ ஆல் தி பெஸ்ட், நல்ல விளையாடு அப்படிங்கிற மாதிரி அவட்ட சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறமா இவங்கெல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி அடுத்தது 2 பேர் ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ இவன் சொல்லுவான் இந்த மாதிரி இந்த பிளேஸோட மரியாதை என்னன்னு அவனுக்கு தெரியும், அதனால் அப்படிலாம் நடந்துக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நீ வந்து நல்லா விளையாடு, நான் வந்து உனக்காக ஸ்டேடியமில் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆல் தி பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு எல்லா நம்பிக்கையும் கொடுத்துட்டு ஹாப்பியாக அந்த இடத்துல வந்து மூவ் ஆவான். இவளுக்கும் அவன்கிட்ட பெரிய மனசு இல்லாமல் நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி 2 பேர் போவாங்க. இவளுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கும். வரவே மாட்டேன்னு சொன்னவங்க முதல்ல எனக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஸ்டேடியம் போய் உட்காந்துட்டு இருப்பான். அங்கே இருக்கும்போது இவனுக்கு நினச்சிட்டே இருப்பான். 11 வருஷத்துக்கு அப்புறமா அந்த ஸ்டேடியம் போய் உட்காந்துருக்கனால பக்கத்தில் உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு இருப்பான், இது கொஞ்சம் சரியல் மூமெண்ட்டாக இருக்குது அப்படின்னு. உனக்கு நான் கம்ஃபர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கவும் சொல்லுவாங்க. கரெக்டாக மேட்ச் ஸ்டார்ட் ஆகிரும். நம்ம இன்குவா பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு இவளுக்கு வந்து வின்னர் ரன்னர் அந்த மாதிரி சம்திங் தான். ஸோ இதில் வந்து நல்லா விளையாடிட்டே இருப்பாள். கோச் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் கோச்சு பரபரப்பாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார். இன்னொரு பக்கத்தில் அவங்க அண்ணங்காரன் அவன்கிட்ட ரியாக்ஷன் இருக்காது, ஆனால் கொஞ்சம் ஷாக்கிங்காகவே பார்த்துட்டே இருப்பாங்க. வின் பண்ணாலும் கோச்சுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கும். கோச்சிட்ட எல்லா திங்ஸையும் கொடுத்துட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். அந்த ஸ்டேடியத்தில் இங்கேருந்து அந்த ஓரமாக அவன் இருந்துட்டு இருப்பானா. ஸோ அவனை பார்க்குறக்காக ஓடுவா. பக்கத்தில் போன உடனே கை கொடுப்பா, கை கேட்டவுடனே இவன் அப்புறமா போய்க்கலாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இல்லை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையை வாங்கிட்டு சொல்லுவாள், அந்த மாதிரி இன்னைக்கு விளையாட உங்களுக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன், நீங்கள் தான் என்னோட குயின், நான் கிங்கு, நான் ஜெயிச்சதுனால அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். இனிமேல் என்னோட எல்லா புகழுக்கும் பின்னாடி நீங்கள் இருப்பீங்க, என்னோட கைத்தட்டலுக்கு பின்னாடி நீங்கள் இருப்பீங்க, இனிமேல் எல்லாமே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுவாள். உடனே அவன் கொஞ்சமாவது மரியாதை கொடு, நான் சாம்பியன் ஆகும்போது நீ வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லி டீஸ் பண்ணிவிட்டு பாத்ரூம் போயிட்டு அவள் சொன்னதெல்லாம் நினச்சி ஹாப்பியாக ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வெளியில் வருவான். இவங்க எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ பார்ட்டி வைப்பான். ஏன்னா ஜெயிச்சது அவனோட ஆள் தானே. ஸோ இவன் தான் பார்ட்டி வைப்பான் எல்லாருக்கும். இவளையும் கூட்டிகிட்டு போனால் ரூமுக்கு வரேன் அப்படின்னு சொல்லுவான். நான் ரூமில் வந்து இன்னொரு பொண்ணு இருக்கா அப்படின்னு. அதே ஹோட்டலில் அவன் இன்னொரு ரூம் புக் பண்ணியிருப்பான். இவளுக்கு தெரியாது. ஸோ 2 பேர் லிஃப்ட்டில் போகும்போது இந்த மாதிரி ஃபைனல் வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், அதனால ரூம் புக் பண்ணேன் அப்படின்னு. ஃபைனல் வரைக்கும் நான் போவேன் எப்படி நினச்சிங்கன்னா அப்படி 2 பேர் பேசிட்டே போவாங்க. ரூம் கிட்ட போவையுமே வந்து ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிப்பா. அப்போ அவன் சொல்லுவான், அந்த மாதிரி ஒரு குரூஷியலான டைமில் நீ இப்படி விளாடுவே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் நீ வேறு மாதிரி விளாண்ட, ஏன் அப்படி விளாண்ட அப்படின்னு. எனக்கு அந்த வழி வந்து கொஞ்சம் ஈஸியான வழியாக, அதனால தான் நான் அந்த இடத்த வந்து சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லுவாள். அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளே போனதுக்கப்புறமா 2 பேர் ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இவ டக்குன்னு அப்செட் ஆனோடனே என்னாச்சு, நான் எதுவும் பண்ணனா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்பான். கேட்ட உடனே அப்படிலாம் இல்லை எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு கண்ணெல்லாம் அப்படி கலங்கி போயிருக்கும். உடனே சொல்லுவான், அந்த மாதிரி 1 வாரத்தில் நான் வீட்டுக்கு போயிடுவேன், வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்கள பார்க்க முடியாதுல்ல, அடுத்தது வேறு இன்னொரு மேட்சுக்காக ஒரு பிளேஸ்க்கு நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். சொன்னோடனே இவன் ஏன் இப்படி, அவள் அழும்போதே ஒரு மாதிரி குட்டியாக ரேபிட் மாதிரி தான் இருப்பாளா. ஸோ பார்த்து சிரிச்சிட்டே இருப்பான். அப்புறமா சொல்லுவான், அந்த மாதிரி இப்போ சீக்கிரமாக போகிறத ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, இன்னும் 4 இருக்குது அப்படிங்கிற மாதிரி, நீ இப்போதைக்கு என்னை ஹக் பண்ணால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பான். அவனை ஹக் பண்ணிட்டு இருப்பாங்க 2 பேரும். அந்த டைமில் தான் இவளுக்கு பேசி வச்சிருப்பாங்களோ ஒரு பையன், அந்த பையன் கரெக்டாக கால் பண்ணுவான். உடனே மொபைலை கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பான். இவன் வந்து எதுக்காக கால் பண்ணியிருப்பான்னா விஷ் பண்ணுறக்காக தான், நீ வின் பண்ணிவிட்டு அப்புறம் நானும் வின் பண்ண அப்புறம் அவன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவனுக்கு புரிஞ்சிடும் அவன் என்ன சொல்ல வரான் அப்படிங்கிறக்காக. மொபைலை டக்குன்னு வாங்கிட்டு ஸ்பீக்கர் போட்டு தான் பேசுவான். அந்த மாதிரி பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், எந்த ரூமு எல்லாமே முடிஞ்சிட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். 2 பேரும் சண்டைலாம் போட்டுக்க மாட்டாங்க. அப்புறம் பேசி முடிச்சுட்டு வச்சோடனே இவனுக்கு வந்து அவளை விட்டு கொடுக்க மனசே இருக்காது. அந்த டைமில் அவனுக்கு கொஞ்சம் கோவம் இருக்கும். அதை வெளிப்படுத்தி தெரியாமல் நம்ம ஹீரோயின்ட்ட ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணிகிட்டு இருப்பான். அப்புறம் நம்ம ஹீரோயின் அதுக்கு எதுக்குமே நோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டேன். ஏன்னா இவனுக்கு 2 பேருமே ரொம்ப க்ளோஸாக லவ் பண்ணுறாங்கல்ல. ஸோ இங்கே இவனுக்கு வந்து என்ன பண்ணே தெரியும், மொத்தமாக உடஞ்சிரும். விளையாட போகவா இல்லை வாக்கிங் போகவா என்ன பண்ணான்னு தெரியாமல் அப்படி முடிச்சுட்டே நிற்பான். அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி நான் பார்ட்டி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துடுவான். பார்ட்டிக்கு இங்கே வந்து எங்கேயும் இவனை தான் பார்த்துருப்பான். இவனை பார்த்தோன்னே இவனுக்கு டென்ஷன் கூட கொஞ்சம் ஏறும். உடனே உள்ளே போனோடனே லேட்டாக வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாலஜி ட்ரிங்க் மாதிரி இவனை குடிக்க சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இவன் வந்து ஹீரோயினோட அண்ணன் கூட சேர்ந்து செக் பண்ணி தடவை குடிச்சிருப்பான். அப்புறம் எல்லாம் முடிஞ்சோன்னே ஒவ்வொரு ரவுண்டாக போயிட்டே இருக்கும்போது ஹீரோயினோட அண்ணன்லாம் ஃபுல்லாக இதை மட்டையாயிருவான். அப்புறமா அங்கே இருக்க இன்னொருத்தர் ஒரு மட்டையாயிருவார். ஸோ அவரை கூட்டிகிட்டு போகிறதுக்காக நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு இவன் வந்து டேக் கேர் பண்ணிகிட்டு இருப்பான். அப்போ இவங்க 3 பேர் மட்டும் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவன் அந்த ஃப்ரெண்டு ஜியாங் வந்து சொல்லுவான், அந்த மாதிரி அவன் ஃபுல்லாக மட்டையாருக்கு முன்னாடி உன்ட்ட ஏதாவது கேட்கணும்னு நினச்சினா கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். உடனே வந்து சொல்லுவான், அந்த மாதிரி எங்கள் வீட்டில் தான் அவனுக்கு பிடிச்சிருக்கு, இன்குவாக்கு அது பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஸோ அவனால் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நேராக இவன் கூட போய் விளாட போயிருப்பான். இவன் வந்து இவ கூட எதுக்காக விளாட வந்திருக்காங்க அப்படின்னு புரியாமலே விளாடிட்டு இருப்பான். விளாடி முடிச்சோன்னே இந்த மாதிரி இனிமேல் இன்குவா ஃபாலோ பண்ணாத, அவள் என்னுடைய மனைவி
அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். போகும்போதெல்லாம் அவன் நினச்சிட்டே போவான், சின்ன வயசில் விளையாடல அவனுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருந்துச்சோ அது எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப டிசப்பாயிண்டடாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்பான். இவன் வரலையே அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு தூங்காமலே வெயிட் பண்ணிட்டு இருப்பான். கரெக்டாக ஃபோன் வரும், இந்த மாதிரி இந்த நம்பருக்கு வா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவன் ஃப்ரெண்டு தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பான். வந்தோடனே அவன் செம்மையாக குடிச்சிருப்பான். உடனே இன்னும் குடிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். உடனே வச்சுல இப்போதைக்கு உன் மனசில் நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக அவள் வந்து இவனுக்கு கிடைக்கவே மாட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவான். உடனே அப்புறம் ஹக் பண்ணிக்குவாங்க 2 பேரும். ஹக் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸு சந்தோஷமாக தான் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் இதை வந்து முழுசாக நிலைக்க வைக்கணும் அப்படிங்கிற மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸோட நம்பிக்கையாக இருக்கும். ஸோ 2 பேருமே பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோயினும் திரும்பி வந்துட்டு ஏன் இப்படி குடிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டானே, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து சின்ன வயசில் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. இவனுக்கு நடக்கிறது தெரியாமல் இந்த இன்குவாட்டு கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன், கேக் கொடு அப்படிங்கிற மாதிரி அதையே புலம்பிகிட்டே இருப்பான். இவன் வந்து இப்போ கூட அவர் வந்து நம்மளை பற்றி தான் நினைக்காரு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பான். அப்புறம் வந்து உட்காந்தோடனே இவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க, இந்த மாதிரி சின்ன வயசாக இருக்கும்போது இவன் வந்து ரெஃப்ரி எய்த்து பேசிட்டான் அப்படிங்கிறக்காக 6 மாதம் இவனை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. சஸ்பெண்ட் பீரியட் வந்து இவனுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறக்காக கோச் வந்து இவனை மன்னிப்பு கேட்க சொல்லி சொன்னாங்க. ஆனால் இவன் மன்னிப்பு கேட்கல. இவன் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறது எங்களுக்கும் புரியும், அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஏன் அவனுக்கு இப்படி ஆச்சுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. சொன்னோன்னே இவளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். அப்புறம் போயிட்டு அவன்கிட்ட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணிவிட்டு இனிமேல் உங்களுக்காக மட்டும் இல்லாமல் எல்லாமே இனிமேல் உங்களுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சி எனக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருக்கிறனால அவனை கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிடுவான். இவனுக்கு 2 பேருக்கும் சந்தோஷமாக இருக்கேன், அப்பாடி எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இனிமேல் இவனை விட்டு இவ போவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் ஜாலியாக இருப்பானுங்க. இவள் போயிட்டு அந்த ஆப்போசிட்டில் விளையாடுற பொண்ணுக்கு என்னென்ன ட்ரிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா வீடியோஸ் கிளிப்ஸை பார்த்துட்டு இருப்பான். அடுத்த நாள் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். மேட்ச் இப்போ நல்ல முடிஞ்ச வரைக்கும் டஃப் நிறையா கொடுப்பா. ஆனால் அந்த பொண்ணு தான் ஜெயிச்சிருப்பான். ஸோ இவன் வந்து சண்டே மத்தியானம் தான் எந்திரிப்பான். ஃப்ரைடே நைட்டு படுத்தவன் சண்டே மத்தியானம் தான் நடப்பான். 2 நாள் செம்மையாக சரக்கு அடிச்சதில் எந்திரிக்கவே முடியாது. உடனே எந்திரிச்சோடனே இவள் சொல்லுவாள், அந்த மாதிரி ஏன் இவ்வளோ குடிச்சிங்க அப்படின்னா, பழைய மெமரிஸ் நிறையா என்னால் மறக்க முடியல, எல்லாமே ஞாபகத்து வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். சொன்னோடனே இவள் சொல்லுவாள், நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு தெரியுமா, ஷவர் எடுத்தது எப்படின்னு தெரியுமா, நூடுல்ஸ் சாப்பிட்டது எப்படின்னு தெரியுமா, நம்ம 2 பேரும் என்ன பண்ணோன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோன்னே, என்ன பண்ணோம் நீ கொஞ்சம் சொல்ல அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட நெருங்கி வருவானா. உடனே இவள் புரிஞ்சுக்குவா அடுத்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்படிலாம் ஒன்றும் பண்ணல, நான் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல நீ சொல்லு, நாங்கள் என்ன பண்ணோன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் சும்மா தான் சொன்னேன், விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். சொன்னதுக்கப்புறமா இன்றைக்கி என்ன கிழமை அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்பான். கேட்டோடனே சண்டே ஆஃப்டர்நூன் அப்படின்னா, அப்போ உனக்கு மேட்ச் முடிஞ்சிருச்சா அப்படின்னா, ஆமாம் அப்படின்னு, நான் ரன்னர் அப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல அடுத்த தடவை நீ வின் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறப்ப நிற்பானே, பின்னாடி பார்த்துட்டு போல உடனே சன்ரைஸ் பார்க்க போகலாம் அப்படின்னு, இப்போ எப்படி அப்படின்னா நம்ம அயர்லாந்து போகிறோம் அப்படின்னு சொன்னேன். அப்படி எப்படி நான் போகிறதுக்கு நீங்கள் எல்லாமே பண்ணீங்க, அண்ணன் தம்பிட்டு இருந்தால் அந்த மாதிரி எல்லாமே வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நேராக அயர்லாந்து கூப்பிட்டு போயிருப்பான். அந்த இதில் வச்சுட்டு நான் கேப் புக் பண்ணிட்டு வரேன் சொல்லிட்டு போயிருப்பான். அப்போ ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் அனுப்பியிருப்பா. உடனே அவள் சொல்லுவாள், அந்த மாதிரி ஐலாண்டில் இருக்கேன் அப்படின்னா, இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது, மட்டும் இல்லை அவன் ஆளுக்கு ஏதாவது தம்பி இருக்கான்னு கேட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க இவங்க 2 பேரும். அப்புறம் வந்து ரொம்ப ஸ்மாகியாக இருக்குமா, அதனால் மேலே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் காரில் இருந்து 2 பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் சன்ரைஸ் பார்க்குறக்கு மேலே அப்ஸ்டர்ஸ் போயிடுவாங்க. போயிட்டு அங்கே வச்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே நிறைய ஐஸ்லாம் எடுத்து வந்திருப்பான். கீழே போய்ட்டு இந்த சம்மர் பிளேஸ் மாதிரி இருக்குமா, ஸோ அங்கே வச்சு 2 பேரும் அந்த ஸ்னோ பால் எல்லாமே செஞ்சுட்டு அப்புறம் 2 பேர் மாற்றி மாற்றி தூக்கி போட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. விளையாடி முடிச்சதுக்கப்புறமா இவங்க வந்து இவனே பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது இவனும் இவளே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படியே 2 பேரும் அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே இவங்ககிட்ட விளையாடுற பற்றி ரொம்ப க்யூரியஸாக பார்த்துட்டே இருப்பாங்க. அப்புறம் கீழே உட்காந்து இந்த ஸ்மூதி இதெல்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்பவும் இவங்கள்ட்ட நல்லா ஜாலியாக பேசியிருப்பாங்க. சுற்றி இருக்கிற எல்லா பிளேஸையும் பார்த்துட்டு அங்கே வச்சு அவங்க கொஞ்சம் ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரூம் எடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரூமில் போயிட்டு எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, நான் தூங்கிக்கிறேன்னா நீ தூங்கி முடிச்ச பிறகு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருப்பான். தூங்கி முடிச்சு அந்த பொண்ணு குட்டியுமே வெளில வந்து படுத்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. நீ ஷவர் எடுத்தோடனே நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். அங்கே கிளம்பும்போது இவங்க வந்து ஒரு மாதிரி ஸ்டார் மாதிரி சம்திங் இந்த டெலஸ்கோப்பில் பார்க்குறக்காக ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாங்க. அங்கே வச்சு தான் இவன் சொல்லுவான், அந்த மாதிரி எதிர்காலம் இல்லாத ஒருத்தன், வீடு இல்லாத ஒருத்தன், அவனை நம்பி நீ எல்லாத்தையும் கொடுத்துருக்க, ஒன்றை கொடுத்துருக்க, உன்னோட வாழ்க்கை கொடுத்துருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லுவான். உடனே இவன் சொல்லுவான், நீங்கள் கம்பா காக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட பேசுவோம் நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். இல்லை நான் கம்பேக் ஆகணும்னு விரும்புகிறேன், நீ வந்து இனிமேல் என்னோட வளர்ச்சி எல்லாத்துலேயும் நீ பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு 2 பேரும் காரில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது வந்து இந்த டைட்டானிக் மொமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணுவாள். ஆனால் அதில் நடக்கிற அந்த சின்ன சின்ன விஷயத்தையும் பற்றி நார்மலாக 2 பேரும் பேசிகிட்டே இருப்பாங்க. அப்படி பேசிட்டே வந்துட்டு ரூமுக்கு போயிட்டு அந்த ரூமில் தான் முதல்ல அவனை பார்த்தது, அவங்கள்ட்ட ஜாலியாக இருந்தது, இந்த மாதிரி எல்லாத்தையும் அவன் ஞாபகப்படுத்தி பார்ப்பா. அப்போ இவளுக்கு போகவே மனசே இருக்காது. ஒரு மாதிரி அழுதுகிட்டே அப்படி அவனை ரொம்ப ஏக்கத்தோடு அப்படி பார்த்துட்டே இருப்பா. ஆனால் இவன் சொல்லுவான், முதல்ல நம்ம வெளியில் போகிறோம் அப்படி நம்ம பிரிஞ்சுக்க மாட்டோம், பார்க்கவே மாட்டோம்னு அர்த்தம் இல்லை, நம்ம நல்லா பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளுக்கு எல்லாமே கம்ஃபர்ட் பண்ணிவிட்டு ஏர்போர்ட்டில் தேவையான எல்லா ப்ரொசீஜரையும் சொல்லி அவளை கரெக்டாக அனுப்பி வைக்கிறக்காக அது பண்ணால் இவ ஹக் பண்ணிவிட்டு எனக்கு போகவே மனசில், ஆனால் எனக்கு அழுறதுக்கும் நிறைய கண்ணீரும் இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சின்ன குழந்த மாதிரி அழுதுட்டு இருப்பா. அப்புறம் இவன் நிறைய டிஷ்யூ பேப்பர் கொடுத்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்கே வச்சும் ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம 2 பேரும் இப்போவே இப்படி விட்டுற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் மாற்றி வீச்சட்டில் அப்படி பேசிகிட்டே இருப்பாங்க. ஏர்போர்ட்லேயே நின்று பேசிகிட்டே இருப்பான். இவளை அனுப்பி விட்டுருவோம் போர்டிங் பாஸ் எல்லாம் எடுத்து. அப்புறம் இவனும் அங்கேயே நின்று பேசிட்டு பார்த்துட்டே இருப்பான். அவனுக்கு
அவனுக்கு போகிறதுக்கே மனசே இருக்காது. அப்புறம் ட்ராம்பில் போயிட்டு இருப்பாங்களா, அப்போ வந்து ஃபஸ்ட்டு அவளை அந்த ட்ராம்பில் பார்த்தப்ப அவள் பேசினது இவன் பேசினது இந்த மாதிரி எல்லாம் ஞாபகப்படுத்திட்டே போவான். அங்கே இங்கே ஜியாங் இருக்கான். இவனும் வந்து நம்பர் கொடுத்து இந்த மாதிரி ஓப்பன் பாலில் நீ கலந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பான். வீட்டுக்கு வந்தப்பறம் எல்லோரும் போயிட்டாங்க. மறுபடியும் லோன்லியாக இருக்கிற மாதிரி 2 பேரும் ஃபீல் பண்ணிக்குவாங்க. அப்படியே இந்த எபிசோட் முடிஞ்சிருக்கும். இன்னொரு நல்ல எபிசோடில் பார்க்கலாம். பாய்.